கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நீண்ட நாட்களாக இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கையில் அவர் செய்த எல்லா காரியங்களையும், விசேஷமாக அவர் போதித்து சொன்ன எல்லாவற்றையும் போதிக்க வேண்டும் என்று சொல்லி எனக்கு அதிகமான ஒரு வாஞ்சை இருந்தது. அதை நாம் மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே 1ஆம் அதிகாரத்திலே இப்படியாக அந்த 1ஆம் வசனம் ஆரம்பிக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனான இயேசு கிறிஸ்துவுடைய வம்ச வரலாறு. பிரியமானவர்களே, புதிய ஏற்பாடு என்று சொல்லும் பொழுது அங்கே பழைய ஏற்பாடு என்பதை நாம் நினைவு கூறும் வண்ணமாக, பழைய ஏற்பாடு இல்லாமல் புதிய ஏற்பாடு இல்லை என்பதற்கு அடையாளமாகத்தான் இந்த 1வது வசனம் சொல்லுகிறது. ஆபிரகாமுடைய குமாரனாகிய தாவீதின் குமாரனான இயேசு கிறிஸ்துவுடைய வம்ச வரலாறு. இன்றைக்கு ஆபிரகாம் என்று சொல்லும் பொழுது நம்ம எல்லாருக்கும் தெரிந்த அறிந்த ஒரு நபர், தேவனோடு அதிகமாக ஐக்கியப்பட்ட ஒரு நிலையிலே வாழ்ந்து கொண்டிருந்த அந்த ஆபிரகாம் தன்னுடைய வாழ்க்கையில் அவன் கடந்து போகும் பொழுது தேவனுடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருந்தவனாக, ஒவ்வொரு நாளும் அவனுடைய வாழ்க்கையில் அவன் கடந்து செல்கிற நேரங்களிலே அவன் தேவனுடைய சத்தத்தை கேட்டு அவருடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடந்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆகவே அவனை குறித்ததாக இந்த புதிய ஏற்பாட்டிலே நாம் முதல் வசனத்திலே அங்கே பார்க்கிறோம், ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுடைய வம்ச வரலாறு. அதுபோல பார்க்கிறோம் தாவீதினுடைய குமாரனாகிய என்று சொல்லி பார்க்கிறோம். பிரியமானவர்களே, தாவீது என்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லி தேவன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவனுடைய வாழ்க்கையிலும் அவன் தேவனை அதிகமாக ருசித்தவன், அவன் தேவனோடு நடந்து சென்றவன். அவனுடைய பாடல்களை நாம் சங்கீதங்கள் புஸ்தகங்களை பார்க்கும் பொழுது எல்லாமே ஆச்சரியமாக இருக்கும், மிக மிக ஆச்சரியமாக இருக்கும். இந்த நாட்களிலே ஆபிரகாமையும் நாம் நினைக்கும்படியாக, தாவீதையும் நாம் நினைக்கும்படியாக, அது மாத்திரமல்ல பழைய ஏற்பாட்டில் உள்ள எல்லா நூல்களும் நமக்காக முன்குறித்து எழுதப்பட்டவைகள். ஆகவே தான் ஏசாயா தீர்க்கதரிசியால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது என்று சொல்லி நாம் புதிய ஏற்பாட்டிலே மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் என்ற இந்த நற்செய்தி நூல்களிலே நாம் அதை வாசிக்கிறோம். எரேமியாவின் தீர்க்கதரிசியின் மூலமாக சொல்லப்பட்டது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். தீர்க்கதரிசியின் மூலமாக சொல்லப்பட்டது என்று சொல்லி பொதுவாக தீர்க்கதரிசி நூல்களிலே சொல்லப்பட்டதையும் நாம் அங்கே பார்க்கிறோம். ஆனால் இந்த நாளிலே நான் தெளிவாக நாம் எல்லாரும் அறிந்து கொள்ளும்படியாக பழைய ஏற்பாட்டினுடைய தொடர்ச்சி தான் புதிய ஏற்பாடு என்பதை நீங்கள் நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். பழைய ஏற்பாடு இல்லாமல் புதிய ஏற்பாடு இல்லை. பிரியமானவர்களே, சாத்தானுடைய தந்திரமான காரியம் என்னவென்று சொன்னால், நாம் பழைய ஏற்பாட்டின்படி வாழ வேண்டிய அவசியம் அல்ல, நாம் புதிய ஏற்பாட்டின் காலத்தின்படி நாம் வாழ வேண்டியவர்கள் என்று சொல்லி அந்த பழைய ஏற்பாட்டையும் புதிய ஏற்பாட்டையும் பிரிக்கிறதை நாம் இந்த நாளிலே அது பிரிந்து காணப்படுகிற ஒரு காரியம் அல்ல, அது பழைய ஏற்பாட்டினுடைய தொடர்ச்சி என்பதை நாம் நன்கு அறிந்து அங்கே தொடர்ந்து நாம் வாசிக்கும் பொழுது பார்க்கிறோம். ஆபிரகாம் ஈசாக்கை பெற்றான், ஈசாக்கு யாக்கோபை பெற்றான், யாக்கோபு யூதாவையும் அவன் சகோதரையும் பெற்றான் என்று சொல்லி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவரே, இங்கே ஆபிரகாமுடைய குமாரனாகி ஈசாக்கு. இன்றைக்கு ஈசாக்கை குறித்து கூட நாம் அதிகமாக பேசுகிறது உண்டு. ஈசாக்கு விதை விதைத்தான், கர்த்தர் 100 மடங்கு அதை ஆசீர்வதித்தார் என்று சொல்லி. ஏன் நாம் அந்த காரியத்தை நாம் பேசுகிறோம்? ஈசாக்குனுடைய வாழ்க்கையில ஆபிரகாமோடு கூட பேசின அதே தேவன் ஈசாக்கோடு கூட பல இடங்களிலே பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். அவன் ஈசாக்கும் தேவனுக்கு கீழ்ப்படிந்து நடந்தவனாக காணப்படுகிறான். ஈசாக்குனுடைய வாழ்க்கையில சத்துருக்களால் வந்த போராட்டங்கள் மத்தியிலும் அவன் கர்த்தருக்குள்ளே அவன் வாழ்ந்து கொண்டிருந்ததினாலே கர்த்தர் கடைசியாக அவனுக்கு ரெகோபோத் என்று சொல்லப்படுகிற ஒரு உன்னத அனுபவங்களுக்குள்ளாய் கடந்து போக பண்ணுகிறார். அது மாத்திரமல்ல, அவனுடைய வாழ்க்கையில பெர்சபா என்று சொல்லப்படுகிற ஒரு உன்னத அனுபவம், ரெகோபோத்தை காட்டிலுமாக அதிக உன்னத அனுபவம், தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தே அவன் பெரியவனாக, அவனுடைய வாழ்க்கையில ராஜாக்கள் அவனை தேடி வரும்படியாக, சத்துருக்கள் அவனிடத்தில் வந்து அவனிடத்தில் மாத்திரம் கர்த்தர் இருக்கிறார் என்று சொல்லத்தக்கதாக தேவன் அவனோடு கூட இருந்ததை நாம் பார்க்கிறோம். ஆகவே தான் இந்த புதிய ஏற்பாட்டிலே ஆபிரகாமின் குமாரனாகிய ஈசாக்கு, ஈசாக்கின் குமாரனாகிய யாக்கோபு என்று சொல்லி அங்கே நாம் தொடர்ந்து நாம் வாசிக்கிறோம். யாக்கோபுனுடைய வாழ்க்கையிலும் அவன் தேவனோடு அதிகமாக உறவு கொண்டவனாய் இருந்தான். ஆகவே தான் இஸ்ரேல் ஜனங்களோடு கர்த்தர் பேசும்பொழுது இப்படியாக சொல்கிறார், நான் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் என்று அவர் எப்படியாக சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் அந்த தேவன் நம்முடைய தேவனாக
இருக்கிறார். எப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் நம்முடைய தேவனாக இருக்கிறார். அங்கே பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தேவனுடைய பிள்ளைகளாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். யோவான் 1:12 நாம் இப்படியாக வாசிக்கிறோம், அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களும் அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, அவருடைய நாமம் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துடைய வல்லமையான நாமம். இயேசு கிறிஸ்து யார்? அவர்தான் தேவனுடைய ஒரே பேரான குமாரன். தேவன் யார்? அவர்தான் வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவர். வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்று சொன்னவர். ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மேலே நாம் விசுவாசம் வைக்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டியிருக்கிறது. எப்படிப்பட்ட விசுவாசம்? இயேசு கிறிஸ்து எனக்காக சிலுவையில் மரித்தார் என்பது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்து பிறந்தது எனக்காக, இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வளர்ந்தது எனக்காக, அவர் உபதேசித்து சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் எனக்காக. அது மாத்திரமல்ல, அவர் மூலமாக நான் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்கிறேன். அவர் சிலுவையில் மரித்ததினாலே, அவர் சிந்தின இரத்தத்தினாலே என்னுடைய பாவங்கள் நீக்கி நான் சுத்தமாக்கப்படுகிறேன், நான் பரிசுத்தமாக்கப்படுகிறேன், நான் நீதிமானாக்கப்படுகிறேன். எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம் பாருங்கள். ஒருவேளை இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வந்து அவர் பிறக்காமல் இருந்திருப்பார் என்று சொன்னால் நமக்கு அந்த பாவ மன்னிப்பு நிச்சயமாகவே கிடையாது. நமக்காக இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் சிந்தப்பட்டது. அந்த ரத்தம் சிந்தப்பட்டது நம்முடைய பாவங்களை நீக்கி நம்மை ரட்சிப்பதற்காக. அது மாத்திரமல்ல, நம்முடைய நோய்களை எல்லாம் இயேசு கிறிஸ்து சிலுவையில் எடுத்துக்கொண்டார் என்று சொல்லி நாம் விசுவாசிக்க வேண்டும். எப்படிப்பட்ட விசுவாசம்? நம்முடைய நோய்களையும் அவர் சிலுவையில் எடுத்துக்கொண்டார். அது மாத்திரமல்ல, நம்முடைய சாபங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்து சிலுவையில் ஆசீர்வாதமாக மாற்றினார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அந்த சிலுவையில் இயேசு நமக்காக சம்பாதித்து கொடுத்தார். இப்படிப்பட்ட விசுவாசம் நமக்கு தேவை. இயேசு கிறிஸ்து என்னுடைய பாவங்களுக்காக மரித்தார் மாத்திரமல்ல, என்னுடைய நோய்களை அவர் சிலுவையில் எடுத்துக்கொள்ளும்படியாக அவர் சிலுவையிலே மரித்தார். என்னுடைய சாபங்களை ஆசீர்வாதமாக மாற்றும்படியாக அவர் சிலுவையிலே மரித்தார். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு சமாதானம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலையிலே ஜனங்கள் காணப்படுகிறதை பார்க்கிறோம். நம்ம ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும், தனிப்பட்ட வாழ்க்கையிலும், குடும்ப வாழ்க்கையிலும், சமுதாயத்திலும் சமாதானம் இல்லாத நிலையில காணப்படுகிற நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை, நம்முடைய குடும்பங்களிலே சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை, நம்முடைய சமுதாயத்திலே, நம்முடைய சபைகளிலே சமாதானம் இல்லாமல் காணப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய சபைகளிலே, திருச்சபைகளிலே சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அதை அனுபவித்தார். அவருக்கு அது ஆக்கினையாக கொடுக்கப்பட்டது. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்களிலே இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்ற ஒரே ஒரு வசனத்தை வைத்துக்கொண்டு இயேசுவை விசுவாசிக்கிறோம் என்று சொன்னால் பாவத்துக்காக மாத்திரம் நாம் விசுவாசித்துக் கொண்டிருக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. பாவத்துக்காக மரித்தது எவ்வளவு பெரிய பாக்கியமோ அதே போலதான் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அவர் தொங்கும் பொழுது நம்முடைய நோய்களையும் அவர் எடுத்துக்கொண்டார். நம் வியாதி இல்லாமல் வாழ வேண்டும், நாம் சுகமுள்ளவர்களாய் வாழ வேண்டும் என்பதே இயேசு கிறிஸ்துடைய அதிகமான ஆசை. அவர் இந்த பூமியில இருந்த நாட்களில் அவர் வியாதியஸ்தர்களை குணமாக்கினார். எதற்காக? அவர்கள் பிணியாடிகளை சுத்தமாக்கினார். எதற்காக? வியாதியஸ்தர்களையும் நோய்களையும் அவர் நீக்கி மக்களை சுகமாக்கினது அடையாளமாக. இயேசு கிறிஸ்து ஏதோ பாவத்துக்காக மாத்திரம் மரித்தார் என்று சொல்லி இயேசுவை ஏற்றுக்கொள் நாம் போதிக்கிறதுல மாத்திரம் பெரிய காரியம் அல்ல. அவர் நமக்காக சிலுவையில் மரித்ததினால 4 காரியங்கள் நமக்கு கிடைக்கிறது. அதில் முதலாவது காரியம், நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. நம்முடைய பாவங்கள் நீங்கி நாம் சுத்திகரிக்கப்படுகிறோம். நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். நாம் பரிசுத்தவான்களாய் மாறுகிறோம். நாம் நீதிமான்களாக காணப்படுகிறோம். அது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையில் வியாதி இல்லாமல் வாழ்கிறது ஒரு பெரிய பாக்கியம். இந்த நாட்களில் வியாதியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களை நான் பார்க்கிறேன். அநேகர் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் வியாதியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி அல்ல, அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம். இயேசு கிறிஸ்துடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம். இப்படிப்பட்ட வார்த்தையை நம்முடைய வாழ்க்கையில நாம் அறிக்கை செய்து கொண்டே இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னா, அன்றைக்கு பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்து ஒரு வீட்டிலே அவர் உபதேசம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது அந்த வீட்டிலே ஜனங்கள் கூட்டம் அதிகமாக இருந்தபடியினால மேற்கூரியை பிரித்து ஜனங்கள் ஒரு 4 பேர் சேர்ந்து ஒரு திமிர்வாதக்காரனை அங்கே இறக்குகிறார்கள். அங்கே பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்து முதலாவது அந்த மனிதனுடைய விசுவாசத்தை கண்டு
அந்த 4 பேருடைய விசுவாசத்தை கண்டு இயேசு அந்த திமிர்வாதக்காரனை நோக்கி சொன்ன முதல் வார்த்தை, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது. அதோடு அவர் நிறுத்தவில்லை, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட. பிரியமானவர்களே, நாம் பாவத்துக்கு இயேசு கிறிஸ்து மரித்தார் என்று சொல்லி அறிக்கை பண்ணுகிறது எவ்வளோ ஒரு பெரிய சந்தோஷமோ, அதே போல நம்முடைய நோய்களையும் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சுமந்தார் என்று நாம் சொல்லி நாம் வியாதி இல்லாதவர்களாக, நாம் ஆபிரகாமின் சந்ததியாக இந்த பூமியிலே நாம் வாழ வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதைத்தான் நாம் 18 வருடமாக கூனியாய் இருந்த பெண்ணை பார்த்து இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு காரியத்தை நாம் இங்கே பார்க்கலாம். இயேசு கிறிஸ்து அந்த பெண்ணை பார்த்த உடனே சொல்கிறார், இவள் ஆபிரகாமின் குமாரத்தி, சாத்தான் இவளை கட்டி வைத்திருக்கிறான், இவள் விடுதலையாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி நீ விடுதலையானா என்று சொல்கிறார். பிரியமானவர்களே, இந்த வேளையிலும் கூட இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற, இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் வியாதியோடு காணப்படுவீர்கள் என்று சொன்னால், நீண்ட நாட்களாக இப்படிப்பட்ட வியாதியிலே நான் கஷ்டப்படுகிறேன் என்று சொன்னால், இந்த இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களை மாத்திரம் மன்னிக்கிறவர்ல, நம்முடைய நோய்களையும் அவர் சிலுவையிலே சுமந்திருக்கிறார். அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்பதற்கு அடையாளமாக இந்த நாளிலே அந்த 18 வருடம் கூனியாய் இருந்த பெண்ணை பார்த்து இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த வார்த்தையை நமக்கென்று நாம் அதை சுதந்தரிப்போம். நாம் ஆபிரகாமின் குமாரரும் குமார்த்திகளுமாய் நாம் இருக்கிறோம். நாம் வியாதியோடு இருக்கிறது தேவனுடைய சித்தம் அல்ல. சாத்தான் நம்மை கட்டி வைத்திருந்தால் இந்த நேரத்தில் சாத்தானுடைய எல்லா கட்டுகளையும் அறுக்கும்படியாக கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராய் கடந்து வருகிறது. பிரியமானவர்களே, கர்த்தருடைய வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்குறார் என்று சொல்லி சங்கீதம் 107:20 நாம் வாசிக்கிறோம். அந்த வேத வசனம் உங்களுடைய வாழ்க்கையில இந்த வேளையிலே நிறைவேறுவதாக. ஏதோ நாம் நிகழ்ச்சியை பார்த்தோம் என்பது அல்ல, இயேசு கிறிஸ்துவை பற்றி நாம் அறிந்து கொண்டோம் என்பது அல்ல. நம்முடைய வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்துவோடு கூட நாம் நடக்கிறவர்களாக, அவரை அனுதினமும் நாம் ருசிக்கிறவர்களாக, 24 மணி நேரமும் அவரோடு கூட நாம் நடக்கும்படியான பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு கொடுப்பாராக. இந்த வேத வசனம் சாத்தானுடைய கட்டுகள் இந்த வேளையிலே கட்டவிழ்க்கப்படுகிறது. நீ விடுதலையாக்கப்பட்டாய் என்று இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்கிறார். நான் உங்களை பார்த்து சொல்லவில்லை, இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சொன்னதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துடைய உபதேசங்களை குறித்து நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதற்கு முன்பதாக இந்த நாளிலும் நாம் முதலாவது வாசிக்க கேட்ட அந்த வசனத்தின்படியாக ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துடைய வம்ச வரலாறு, அதில் முக்கியமாக ஆபிரகாம் ஈசாக்கை பெற்றான், ஈசாக்கு யாக்கோபை பெற்றான் என்று சொல்லி அங்கே தொடர்ந்து நாம் பார்க்கும் பொழுது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, யாக்கோபு யூதாவையும் அவன் சகோதரனையும் பெற்றான் என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குது இந்த வேத பகுதி முழுவதுமாக இந்த ஆண்டவருடைய வம்ச வரலாறை குறித்து நான் வாசிக்க ஆசைப்படுகிறேன். அதை தொடர்ந்து எதற்காக என்று சொன்னால், அங்கே ஆராம் அமினதாபை பெற்றான், அமினதாப் நகசோனை பெற்றான், நகசோன் சல்மோனை பெற்றான், சல்மோன் போவாஸை ராகாபினிடத்தில் பெற்றான், போவாஸ் ஓபேதை ரூத்தினிடத்தில் பெற்றான், ஓபேத் ஈசாயை பெற்றான். பிரியமானவர்களே, இங்கே பார்க்கிறோம் ஓபேத், ரூத், போவாஸ் இவர்களை குறித்து பிரசங்கங்களிலே நாம் கேட்கிறோம். போவாஸை குறித்து நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். போவாஸுடைய வாழ்க்கையிலே ரூத், நகோமி இவர்கள் இருவரும் விதவைகளான ஒரு நிலையில அவர்களுடைய நெருங்கிய உறவினரான போவாஸினிடத்திலே இந்த நகோமி தன்னுடைய மருமகளை அனுப்பி வேலைக்காக அவர் அனுப்பும் பொழுது அங்கே அந்த போவாஸ் தன்னுடைய இரக்கத்தை அந்த ரூத்தினிடத்திலே காண்பித்தான் என்று சொல்லி நமக்கு எல்லாருக்கும் தெரியும். பிரியமானவர்களே, இங்கே ஏன் இந்த காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது? ஏனென்று சொன்னால், மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், பழைய ஏற்பாட்டினுடைய தொடர்ச்சி தான் புதிய ஏற்பாடு என்பதற்காகத்தான் இந்த பகுதியை நான் வாசிக்கிறேன். இந்த நாட்களிலே நாம் இப்படிப்பட்ட இந்த இவரை பெற்றான், இவனை பெற்றான் என்ற இந்த காரியங்களை வாசிக்கிறதற்கு நமக்கு அதிகமாக விருப்பம் இருக்காது. ஆனாலும் பார்த்தீர்கள் என்று சொன்னால், இங்கே நாம் முதலாவது வாசிக்க கேட்ட வசனத்தின்படியாக ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனான இயேசு கிறிஸ்துடைய வம்ச வரலாறு என்று சொல்லப்படுகிறதுல இவர்களுடைய பெயர்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலே அநேகருடைய பெயர்கள் சொல்லப்பட்டிருந்தும் அவர்களை குறித்ததான முழுமையான விவரங்கள் நமக்கு தெரியாது. அதற்காக நாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒன்று, நம்முடைய வாழ்க்கையில பழைய ஏற்பாட்டில் உள்ள எல்லா காரியங்களும் நம்முடைய வாழ்க்கையிலும் அது நமக்கு ஒரு எடுத்துக்காட்டாக
நாம் தேவனை விசுவாசிக்கிறதுக்கு ஏதுவான ஆபிரகாம் எப்படி தேவனை விசுவாசித்தான், யாக்கோபு எப்படி தேவனை விசுவாசித்தான், ஈசாக்கு எப்படி தேவனை விசுவாசித்தான், போவாசுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தது, ரூத்துடைய வாழ்க்கையில் என்ன நடந்தது என்று சொல்லி அங்கே தொடர்ச்சியாக வாசிக்கும் பொழுது ஈசாய் என்று சொல்லப்படுகிறது. பிரியமானவர்களே, ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துடைய வம்ச வரலாறிலே அங்கே நாம் பார்க்கிறோம் ஈசாயின் குமாரனாகிய தாவீது. பிரியமானவர்களே, ஈசாய் தாவீதை ராஜாவாய் பெற்றான். தாவீது ராஜா உரியாவின் மனைவியாய் இருந்தவளிடத்தில் சாலமோனை பெற்றான். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட புதிய ஏற்பாட்டிலே ஒரு வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது, சாலமோனிலும் பெரியவர் நம்முடைய இயேசு கிறிஸ்து. ஏன் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது? உண்மையாகவே சாலமோன் ஒரு ஞானத்தில் சிறந்த ஒரு ராஜாவாக வாழ்ந்தான். தாவீதினுடைய குமாரனாக இந்த பூமியிலே அவன் வாழ்ந்த நாட்களிலே தாவீது ஒரு பெரிய ராஜாவாக வாழ்ந்தான். தாவீதினுடைய வாழ்க்கையை நாம் தியானிப்போம் என்று சொன்னால் அதிக நேரமாகும், அதிக நாட்கள் ஆகும், அதிக வருடங்கள் கூட ஆகலாம். பிரியமானவர்களே, தாவீதை குறித்து இயேசு கிறிஸ்துனுடைய வாழ்க்கையிலே சொல்லும் பொழுது, தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கும் என்று சொல்லி அந்த குருடன் அழைத்த பொழுது அவர் அங்கே நின்று அவனுக்கு அற்புதம் செய்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் இயேசு கிறிஸ்துவை குறித்ததான ஒரு வெளிப்பாடு என்னவென்று சொன்னால், கிறிஸ்தவ மதத்துக்குரிய கடவுள் என்று தான் இருக்கிறது. அப்படி அல்ல. உண்மையாகவே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே அவர் நமக்காக வந்து பிறந்ததினாலே நாம் இன்றைக்கு பிழைத்திருக்கிறோம். பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் வியாதியிலிருந்தும் இன்னுமாக சமாதான குறைச்சல்களிலிருந்தும் சத்துருடைய எல்லா திட்டங்களிலிருந்தும் நாம் விடுதலை பெற்றவர்களாக நாம் வாழும்படியாக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டு வந்தார். பிதாவாகிய தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூமியிலே அனுப்பினதன் நிமித்தமாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் கூட இந்த ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதினுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துடைய வம்ச வரலாறை தொடர்ந்து உங்களுக்கு வாசிக்கிறேன். அங்கே பார்க்கிறோம், சாலமோன் ரெகோபயாமை பெற்றான், ரெகோபயாம் அபியாவை பெற்றான், அபியா ஆசாவை பெற்றான், ஆசா யோசபாத்தை பெற்றான், யோசபாத் யோராமை பெற்றான், யோராம் உசியாவை பெற்றான், உசியா யோதாமை பெற்றான், யோதாம் ஆகாஸை பெற்றான், ஆகாஸ் எசேக்கியாவை பெற்றான், எசேக்கியா மனாசேயை பெற்றான், மனாசே ஆமோனை பெற்றான், ஆமோன் யோசியாவை பெற்றான். பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போகும் காலத்திலே யோசியா எகோனியாவையும் அவனுடைய சகோதரரையும் பெற்றான். பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன எகோனியா சலாத்தியலை பெற்றான், சலாத்தியல் சொரோபாபேலை பெற்றான், சொரோபாபேல் அபியூதை பெற்றான், அபியூத் எலியாக்கீமை பெற்றான், எலியாக்கீம் ஆசோரை பெற்றான், ஆசோர் சாதோக்கை பெற்றான், சாதோக்கு ஆகீமை பெற்றான், ஆகீம் எலியூத்தை பெற்றான், எலியூத் எலியாசாரை பெற்றான், எலியாசார் மாத்தானை பெற்றான், மாத்தான் யாக்கோபை பெற்றான், யாக்கோபு மரியாளுடைய புருஷனாகிய யோசேப்பை பெற்றான். இங்கே பார்க்கிறோம், யாக்கோபு மரியாளுடைய புருஷனாகிய யோசேப்பை பெற்றான் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த யோசேப்பு அவளிடத்தில் கிறிஸ்து என்னப்படுகிற இயேசு பிறந்தார். இங்கே மரியாளிடத்திலே கிறிஸ்து என்னப்படுகிற இயேசு பிறந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். பிரியமானவர்களே, யோசேப்பு இயேசு கிறிஸ்துவை பெற்றான் என்று சொல்லி அங்கே எழுதப்படவில்லை. ஆனால் மரியாள் இயேசு கிறிஸ்துவை பெற்றாள் என்று சொல்லி பார்க்கிறோம். அதனுடைய முக்கியமான ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், அங்கே தொடர்ந்து நாம் வாசிக்கும் பொழுது 18ஆம் வசனத்திலே இப்படியாக நாம் வாசிக்கிறோம், இயேசு கிறிஸ்துடைய ஜனனத்தின் விவரமாவது, அவருடைய தாயாகிய மரியாள் யோசேப்புக்கு நியமிக்கப்பட்டிருக்கையில் அவர்கள் கூடி வரும் முன்னே அவள் பரிசுத்தாவினாலே கர்ப்பவதியானாள் என்று காணப்பட்டது. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துடைய பிறப்பு பரிசுத்தாவியினாலே மரியாள் அங்கே கர்ப்பவதியானாள் என்று சொல்லி அந்த 18ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துடைய பிறப்பு பரிசுத்தாவி அவரை பெற்றெடுத்ததாக கூட நாம் சொல்லலாம். பரிசுத்தாவியினாலே அவர் இந்த பூமிக்கு வந்து பிறந்தார். மரியாளுடைய கற்பத்தை கர்த்தர் அதற்காக தெரிந்து கொண்டார். ஆனால் இயேசு கிறிஸ்துடைய பிறப்பு எப்படிப்பட்டது என்று சொன்னால், ஏதோ ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை பெற்றெடுத்தது போல அல்ல. இங்கே பார்க்கிறோம், பரிசுத்தாவியினாலே அவள் கர்ப்பவதி ஆகி அவள் பிள்ளையை பெற்றாள் என்பதற்கு அடையாளம் என்னவென்று சொன்னால்,
பரிசுத்த ஆவியினால் பிறந்தவர்தான் இயேசு கிறிஸ்து. ஆம் பிரியமானவர்களே, பிதாவாகிய தேவனையும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவையும் பரிசுத்த ஆவியானவரையும் நாம் பிரித்து பேசக்கூடிய நிலையிலே நாம் காணப்படக்கூடாது. உண்மையாகவே இந்த நாட்களிலே பார்க்கிறோம், பிதாவாகிய தேவனை குறித்து பேசுகிற ஒரு கூட்டம் முக்கியப்படுத்தி பேசும் பொழுது அவர்களை குறித்ததான பேர் யெகோவா சாட்சிகள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, அவர்களுடைய வாழ்க்கையிலே அந்த யெகோவா தேவனை மெய்மைப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் யெகோவா தேவன் அனுப்பின இயேசு கிறிஸ்துவை தங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையிலே காணப்படுகிறார்கள். இந்த உலகத்திலே பிறந்த நாம் பாவமில்லாமல் நாம் பிறக்கவில்லை. சங்கீதக்காரன் சொல்கிறான், என் தாய் என்னை பாவத்தில் கற்பந்தரித்தாள் என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே பாவத்திலே பிறந்திருக்கிற நமக்கு இந்த பாவத்திலிருந்து நமக்கு ரட்சிப்பை கொடுக்கும்படியாக, பாவ மன்னிப்பை கொடுக்கும்படியாக, பாவமில்லாத ஒரு பரிசுத்த வாழ்க்கையை கொடுக்கும்படியாகத்தான் இயேசு கிறிஸ்துவை பிதாவாகிய தேவன் அனுப்பினார். நல்லா சிந்தித்து பாருங்கள். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து பிறந்தது அவர் ஏதோ ஒரு வாழ்வதற்காக, நான் ஒரு கடவுள், நான் நித்தியமாக வாழப்போகிறேன் என்பதற்காக அல்ல. அவர் இந்த பூமியிலே வாழ்ந்த நாட்களிலே அவர் நன்மை செய்கிறவராக சுற்றித் திரிந்தார். அவர் அற்புதங்களை அடையாளங்களை எல்லாம் செய்தார். அது மாத்திரமல்ல, பிசாசுகளை துரத்தினார், அசுத்தாவிகளை துரத்தினார், தேவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அவர் பிரசங்கித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த இயேசு கிறிஸ்து ஒருவேளை சிலுவையிலே மரிக்காமல் இருந்திருந்தால் இன்றைக்கு நமக்கு பாவ மன்னிப்பு கிடையாது. பிதாவாகிய தேவனோடு கூட நாம் பேசக்கூடிய தகுதி இல்லாதவர்களாய் நாம் காணப்படுவோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த இயேசு கிறிஸ்துனுடைய காரியங்களை, இயேசு கிறிஸ்துனுடைய வம்ச வரலாறை குறித்து வாசிக்கும் பொழுது உண்மையாகவே அதில் ஒரு மகிமை உண்டு. அவர் ஏதோ மனிதனாக பிறந்து மனிதர்களுடைய பாவங்களுக்காக மரித்ததனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், நாம் எல்லாரும் பிதாவாகிய தேவனுடைய பிள்ளைகளாக நாம் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான். அதைத்தான் நம்ம யோவான் 1:12 மறுபடியும் நான் அந்த வசனத்தை சொல்ல ஆசைப்படுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் மேலே விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் அந்த தேவனுடைய பிள்ளைகள் என்ற அதிகாரத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். எவ்வளவு பெரிய பாக்கியம்! இன்றைக்கு நாம் தைரியமாக சொல்ல முடியும், நான் தேவனுடைய பிள்ளை, நாம் தேவனுடைய பிள்ளை என்று சொல்லி. இன்றைக்கு ஒருவேளை இந்த உலகத்தார் சொல்லுகிறது போல நான் ஒரு இந்தியன் என்று சொல்லுகிறதற்கும், நான் ஒரு ஜனாதிபதி மகன் என்று சொல்லுகிறதற்கும் எவ்வளவு பெரிய வித்தியாசம் இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்களிலே நாம் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறோம், நல்லதுதான். ஆனால் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக்கொண்டு இருக்கிறதை விட நாம் தேவனுடைய பிள்ளைகள், தேவாதி தேவனுடைய பிள்ளைகள், இந்த உலகத்தையே படைத்தவருடைய பிள்ளைகள். எப்படி நாம் அவருடைய பிள்ளைகளாக மாறினோம்? இந்த இயேசு கிறிஸ்துவின் மூலமாக. இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே நமக்காக மரித்ததின் மூலமாக, இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் நமக்காக சிந்தப்பட்டதின் மூலமாக, இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் நம்முடைய பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரித்ததினால நாம் பரிசுத்தமாக இருக்கிறோம். எத்தனை பேருக்கு அப்படிப்பட்ட விசுவாசம் இருக்கிறது? இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் எனக்காக சிந்தப்பட்டதினால, அவருடைய ரத்தம் என்னுடைய பாவங்களை நீக்கி என்னை சுத்திகரித்ததினால் நான் பரிசுத்தவான் என்று சொல்ல முடியுமா? உங்களுக்குள்ள அந்த நிச்சயம் இருக்கிறதா? அது மாத்திரமல்ல, பரிசுத்தவான் என்று சொல்கிறது மாத்திரமல்ல, நாம் நீதிமான்களாக்கப்படுகிறோம். பாவமில்லாத நிலையிலே நாம் நீதிமான்களாக்கப்படுகிறோம். நம்மை பார்த்து தேவாதி தேவன் சொல்லுவார், இவர்கள் என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே பாவங்கள் நீக்கி சுத்திகரிக்கப்பட்டவர்கள், இவர்கள் நீதிமான்கள் என்று சொல்லி, இவர்கள் பரிசுத்தவான்கள் என்று சொல்லி, இவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லி நம்மை குறித்ததான ஒரு பெரிய சாட்சி காணப்படும். நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருப்போம் என்று சொன்னால் நமக்காக தேவன் இந்த பூமியிலே எதையெல்லாம் வைத்திருக்கிறாரோ, நமக்காக இயேசு கிறிஸ்து மரித்ததினால நாம் இவைகள் எல்லாவற்றையும் சுதந்திரிக்கிறதற்கு பாத்திரவான்களாய் நாம் இருக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துடைய வம்ச வரலாறிலே நாம் வாசிக்கும் பொழுது அநேக பழைய ஏற்பாட்டில் உள்ள முக்கியமான சிலருடைய காரியங்களை நாம் பார்த்தோம். அவர்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் என்ன செய்தாரோ அதை தான் நம்முடைய வாழ்க்கையிலும் செய்ய அவர் ஆசையுள்ளவராக இருக்கிறார். ஆனால் நாம் அதை நேரடியாக பெற்றுக்கொள்ள முடியாத நிலையிலே இயேசு கிறிஸ்து நமக்காக இந்த பூமியிலே வந்து பிறந்ததனுடைய முக்கிய நோக்கம், மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நம்முடைய பாவங்களிலிருந்து நமக்கு ஒரு விடுதலை கிடைக்கிறது, நம்முடைய சாபங்களிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கிறது, வியாதிகளிலிருந்து விடுதலை கிடைக்கிறது, சத்துடைய போராட்டங்கள்,
குடும்பங்களிலே காணப்படுகிற பிரிவினைகளிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கிறது. அது மாத்திரமல்ல, நித்திய ஜீவனை நாம் சுதந்திரிக்கிறதற்கு பாத்திரவான்களாக மாறுகிறோம். கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. இயேசு கிறிஸ்துடைய உபதேசங்களை குறித்து தொடர்ந்து நாம் பார்ப்போம். அநேக காரியங்களை நாம் வாசிப்போம், நாம் கேட்போம், அதன்படி நாம் நடப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபம் செய்வோம். பரலோக பிதாவே, உமக்கு நாங்கள் கொடான கோடி நன்றி ஸ்தோத்திர பலிகளை நாங்கள் ஏறெடுக்கிறோம். வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்று சொன்ன உம்முடைய பாதபடியிலே நாங்கள் இருக்கிறோம் தகப்பனே. உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நீர் இந்த பூமிக்கு எங்களுக்காக நீர் அனுப்பி தந்தீரே, அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இயேசு கிறிஸ்துவை சிலுவையிலே எங்களுக்காக அடிக்க ஒப்பு கொடுத்தீரே, அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இயேசு கிறிஸ்து எங்களுக்காக சிலுவையில் பட்ட பாடுகளை இந்த வேளையில் நாங்கள் நினைக்கிறோம். கல்வாரி சிலுவையில் தலையில் முள்முடி சூட்டப்பட்டவராக, கைகளிலும் கால்களிலும் ஆணிகளால் அடிக்கப்பட்டவராக, விழாவிலே ஈட்டினால் குத்தப்பட்டவராக எங்களுக்காக சிலுவையிலே நீர் ஒப்பு கொடுத்தீரே, அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துடைய இரத்தம் சிலுவையிலே எங்களுக்காக சிந்தப்பட்டதினால எங்கள் பாவங்களை நீக்கி எங்களை சுத்திகரிக்கும்படியான அந்த பெரிய பாக்கியத்தை கர்த்தர் எங்களுக்கு கட்டளையிட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தினால் எங்கள் பாவங்கள் நீக்கப்பட்டு நாங்கள் இந்த நாளிலே சுத்திகரிக்கப்படுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தினால இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பாவங்கள் நீக்கப்படுவதாக, அவர்கள் சுத்திகரிக்கப்படுவார்களாக. இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தினால் அவர்கள் சுத்திகரிக்கப்படுவார்களாக. அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்து சம்பாதித்த ஆசீர்வாதங்களை அவர்கள் பெற்றுக்கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்து சம்பாதித்த சமாதானத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்து சம்பாதித்த சுகத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக கிடைக்கப் போகிற அந்த நித்திய ஜீவனை அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக பிதாவாகிய தேவன் நீர் அப்படி செய்கிறதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா. தேங்க்யூ ஜீசஸ். உமக்கு கொடான கோடி ஸ்தோத்திரங்களை நாங்கள் ஏறெடுக்கிறோம். இந்த நாளிலும் இந்த நேரத்தில் இயேசு கிறிஸ்துடைய வம்ச வரலாறை குறித்து தியானிக்க கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். அறிந்து கொள்ள கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.